வணக்கம் தமிழா. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா ரெண்டு சாம்சங் ரெஃப்ரிஜரேட்டரோட டீடைல்ஸ் தான் பார்க்க போறோம். ஒன்னு வந்து நார்மல் டைப், இன்னொன்னு பாத்தீங்கன்னா டிஜிட்டல் கூல் டைப். அது என்னென்ன டீடைல்ஸ் அப்படிங்கறத இந்த வீடியோல போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து நோட்டிபிகேஷனா வரும். என்ன புதுசா கொடுத்துருக்காங்க அப்படிங்கறத வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஓகே, சாம்சங்கோட நியூ டிசைன்ல உள்ள பர்பிள் கலர்ல உள்ள மாடலோட டிசைன் பார்த்துருவோம். என்ன அப்படின்னா இந்த டிசைனிங்கே பார்த்தீங்கன்னா வேற லெவல்ல கொடுத்துருப்பாங்க. ஃப்ளவர் டிசைன் பாருங்க, பார்த்த உடனே உங்களுக்கு பிடிச்சிடும். பக்காவான ஃப்ளவர் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வித் ஆனியன் ட்ரேயோட வரும். வெங்காயம் பூண்டு அது மாதிரிலாம் ஐட்டம்லாம் நீங்க இதில் போட்டுக்கலாம். அந்த வித் ஆனியன் ட்ரேயோட வரும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டில், கேரோ ஹேண்டில்னு சொல்லுவாங்க. நார்மல் ஹேண்டில், கேரோ ஹேண்டில். அதுக்கப்புறம் 5 ஸ்டார் ரேட்டிங்ல வரும். ஸ்டார் ரேட்டிங்கிறது பவர் கன்சப்ஷனுக்காக கொடுத்துருப்பாங்க. பர் இயருக்கு 104 யூனிட் தான் எடுத்துக்கும் கரண்ட். லிட்டர் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 198 லிட்டர் வரும். 198 லிட்டருங்கிறது அதோட கிளாஸ் வேல்யூம், ஸ்டோரேஜ் வேல்யூம் 188 வரும். 2020 மாடலுங்க இது. 20லேருந்து 21 சொல்லிட்டு பீரியட் டைம் கொடுத்துருக்காங்க. 2020 மாடல் டிஜிட்டல் இன்வெர்டர் டெக்னாலஜி. இதுவும் இன்வெர்டர் டெக்னாலஜி தான் வரும். உங்களுக்கு வந்து வேரியபிள் பார்ட்ஸ்ல ரன் ஆகும். அது மட்டும் இல்லாமல் 10 வருஷம் கம்ப்ரஸர் வாரண்டி. கனெக்ட் இன்வெர்டர், உங்க வீட்டில் இன்வெர்டர் வச்சிருந்தீங்கன்னா இதுல இன்வெர்டர் மூலியமா கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டெபிலைசர் ஃப்ரீ ஆப்ரேஷன். 100 வோல்ட்லேருந்து 300 வோல்ட் வரைக்கும் ஆட்டோமேட்டிக்காவே ஸ்டெபிள் பண்ணி எடுத்துக்கும். அடிஷனலா உங்க ஏரியாவில் ஃபிளக்சுவேஷன் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா ஸ்டெபிலைசர் ஒன்று போட்டுக்கிறது நல்லது. 21 வருஷத்துக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் கம்பல்சருக்கு வராது அப்படின்னா விடியில் சர்டிஃபிகேஷன், அதாவது ஜெர்மனில் ஒரு டெஸ்ட் லேப் இருக்கு, அதில் டெஸ்ட் பண்ணி எந்த ஒரு ப்ராப்ளம் வராதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள நம்ம போயிருவோம், அதாவது இன்டீரியர் போயிருவோம். இன்டீரியரில் ஃப்ரீசர் ஜோன். ஃப்ரீசர் ஜோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நார்மல் டைப் தான் இது. ஓகேங்களா. ஒரு 198 லிட்டர் கெப்பாசிட்டிக்கு எவ்வளோ அந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு 2.5 லிட்டர் வர இது ஸ்டோரேஜ் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ் ட்ரேல வந்து நீங்கள் ஐஸ் கியூப்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துருப்பாங்க. அடுத்தது நாப்ஸுக்கு டெம்பரேச்சர் சேஞ்ச் பண்ணுறதுக்கு கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் டெம்பரேச்சர் சேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். டீஃப்ராஸ்ட் பட்டன் பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் பண்ணணும். வீக்லி ஒன்ஸ் டீஃப்ராஸ்ட் பண்ணிடணும். அடுத்தது சில்லர் ட்ரே. இது வந்து ஒரு 1.5 லிட்டர் வரைக்கும் நீங்கள் பால் ஸ்டோர் பண்ணிக்கிறதுக்காக பக்காவோட டிசைனில் கொடுத்துருக்காங்க. கீழே வாட்டர்லாம் ட்ராப் ஆகாத மாதிரி அந்த டிசைனில் கொடுத்துருக்காங்க. அது ஸ்லைட் பண்ணுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸ்லைடிங் ஷெல்ஃப் கொடுத்துருப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டஃப் அண்ட் கிளாஸ் பார்த்தீங்கன்னா 175 கிலோ வரைக்கும் நீங்கள் வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து நல்ல குவாலிட்டியில் கொடுத்துருப்பாங்க. ரேக்ஸ் பாருங்க, சைடில் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணிக்கிற மாதிரி ரேக்ஸும் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். ஓகேங்களா. அடுத்தது வெஜிடபிள் பாக்ஸ், காம்பேக்டான ஒரு வெஜிடபிள் பாக்ஸு. நீங்கள் வெஜிடபிள்ஸ் வச்சு இதில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது ஃப்ரூட்ஸ் வச்சுக்கலாம். அடுத்தது இதில் என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா எல்இடி பல்ப் வருங்க. நார்மல் அனலாக் பல்ப் கிடையாது. இதில் எல்இடி பல்ப் வரும். பார்க்கவே பளிச்சுன்னு இருக்கும். நீங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜை போட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா எல்இடியில் வரும். அடுத்தது ஆனியன் ட்ரே, வெங்காயம் பூண்டு அது மாதிரியான ஐட்டம், உருளைக்கிழங்கு அது மாதிரியான ஐட்டம்லாம் நீங்கள் இதில் போட்டுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சைடில் நம்ம டோருக்கு போயிடுவோம். டோர் ரேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பாட்டில்ஸ், அதாவது 1.5 லிட்டர் பாட்டில் அது மாதிரி பாட்டில் 2 ரேக் கொடுத்துருக்காங்க. கம்ஃபர்டபுளாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்தது எக் ட்ரே 2 கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு 12 முட்டை வரைக்கும் அடுக்கி வச்சுக்கலாம், அந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஒரு ஈஸி ரேக் பார்த்தீங்கன்னா இந்த ஈஸி ரேக்ல நீங்கள் மசாலா ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், அந்த அளவுக்கு கொடுத்துருப்பாங்க. மேலே ஓப்பன் பண்ணுறதுக்கு சின்ன ஹேண்டில் டைப்பில் ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்தது மேட் ஃபினிஷிங். இதோட ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா மேலே மேட் ஃபினிஷிங்கில் கொடுத்துருப்பாங்க. பெயிண்ட்டு கிடையாது. அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு வந்து ஸ்க்ராச்சஸோ இல்லை பெயிண்ட் எடுத்துகிட்டு வர இஷ்யூ வராதுங்க. சாம்சங்கில் வெரைட்டி ஆஃப் கலர்ஸில் வெரைட்டி ஆஃப் டிசைனில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர் நிறைய இருக்குது. எல்லா ஷாப்லையுமே எல்லா மாடலுமே இருக்காது. ஒவ்வொரு ஷாப்புக்கும் உங்களுக்கு மாடல்ஸ் சேஞ்ச் ஆகும். இப்போ நம்ம பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் கூல். சாம்சங்கோட டிஜிட்டல் கூலுங்கிற நியூ மாடல் 2021 அப்டேட்டட் மாடல் இது. ஓகேங்களா. டச் பேனல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவுட் சைட் டோர்லேயே கொடுத்துருவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டபுள் டோரில் தான் கொடுத்துருப்பாங்க. இப்போ சிங்கிள் டோர்லுமே கொண்டு வந்துட்டாங்க. இந்த டச் பேனல் மூலமாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா டெம்பரேச்சர் கண்ட்ரோல் பண்ணுறது, அதாவது 3 விதமான கிளைமேட்டில் 6 விதமான டெம்பரேச்சர் கண்ட்ரோல் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். கோல்டாகவும் வச்சுக்கலாம், கோல்டஸ்ட்டாகவும் சேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். அது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் டச் பேனல் மூலமாக வெளியவே நீங்கள் வந்து அந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நீங்கள் சீக்கிரமாக கூல் பண்ணுறதுக்கு பவர் கூல் ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா. அதை 3 செகண்ட் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜ் சீக்கிரமாக கூலிங் ஆகும். அது மட்டும் இல்லாமல் அந்த டெம்பரேச்சர்லாம் நீங்கள் அதை ப்ரெஸ் பண்ணி கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். டீஃப்ராஸ்ட் உள்ளே வந்து நம்ம பார்த்தீங்கன்னா நாப்ஸில் வந்து நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருப்பாங்க இல்லையா டீஃப்ராஸ்ட் பட்டனு. அந்த டீஃப்ராஸ்ட் பட்டன் இதில் இருக்காது. ஃபுல்லாகவே ஷைனியாக ஃபுல்லாக வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த டீஃப்ராஸ்ட் வந்து இங்கே நீங்கள் இதில் பண்ணுங்கள், டோர்லேயே பண்ணிக்கலாம். 3 செகண்ட் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா அந்த ஐஸ் கியூப்ஸ் வாட்டர் எவாப்ரேட் ஆகும். எக்கோ மோடுங்கிறது நீங்கள் வந்து வீட்டிலேருந்து நீங்கள் வீட்டில் வெளியே போகிறீங்க, இல்லை உங்களுக்கு வந்து ஃப்ரிட்ஜ் அதிகமாக யூஸ் பண்ணல, உள்ள பொருள் எதுவும் வைக்கல அப்படின்னா எக்கோ மோடில் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பவர் சேவிங்ஸ் இருக்கும். 3 ஸ்டார் ரேட்டிங். ஸ்டார் ரேட்டிங் இது பவர் கன்சப்ஷன் 163 யூனிட் எடுத்துக்கும் பர் இயருக்கு. 2021 மாடலுங்க இது. 198 லிட்டரு. ஸ்டோரேஜ் 188 வரும். ஆல்ரெடி பார்த்த ரெஃப்ரிஜரேட்டர் அப்படியே டிட்டோ தான் இது. டிஜிட்டல் கூல் அப்படிங்கிற சேஞ்ச் மட்டும் வரும். டிஜிட்டல் இன்வெர்டர் டெக்னாலஜி. ஓகேங்களா. ஆட்டோ எக்ஸ்பிரஸ் கூலிங் அண்ட் பவர் ரிசப்ஷன். அதாவது இந்த ரெஃப்ரிஜரேட்டரில் என்ன அப்படின்னா
ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு வந்து பவரை வந்து கம்மி பண்ணி ஸ்டெபிள் பண்ணி கரெக்டாக எடுத்துக்கும். எவ்வளோ கூலிங் கொடுக்குதோ அந்த அளவுக்கு கரண்ட்டு மட்டும் எடுத்துக்கும். இந்த ஸ்பெஷாலிட்டி இந்த ரெஃப்ரிஜரேட்டரில் மட்டும்தான் இருக்குது. அந்த உங்களுக்கு டெக்னாலஜி இதில் கொடுத்துருப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கனெக்ட் ஹோம் இன்வெர்ட்டர் வீட்டில் வச்சுங்க அதிலே கனெக்ட் பண்ணலாம். 2 CA பல்ப் அளவு கூட கரண்ட் எடுத்துக்காது. ஸ்டெபிளைசர் ஃப்ரீயாக ஆப்ரேஷன் 100 வோல்ட்லேருந்து 300 வோல்ட் வரைக்கும் ஆட்டோமேட்டிக்காக ஸ்டெபிள் பண்ணி எடுத்துக்கும். ஸ்டெபிளைசர் உங்களுக்கு ஃப்ளக்சுவேஷன் இருந்துச்சுன்னா போட்டுக்கலாம். 21 வருஷத்துக்கு ரிலையபிலிட்டி சர்டிஃபிகேட், உங்கள் கம்ப்ரஸர் எந்த ஒரு ப்ராப்ளம் வராதுன்னு சொல்லிட்டு ரிலையபிலிட்டி சர்டிஃபிகேட் வாங்கியிருக்காங்க VDயில். உங்களை ஹேண்டில் பாருங்கள். ஹேண்டில் இதோட டிசைன்ஸு 53% வந்து ஃபாஸ்டர் ஐஸ் மேக்கிங், அதாவது ஃபாஸ்ட்டாக 53% உங்களுக்கு ஐஸ் மேக் பண்ணி கொடுக்குமா. 33% பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எனர்ஜி சேவிங்ஸ் வரும். அதாவது பவர் கன்சப்ஷனுக்கு ஃபாஸ்ட்டாக எனர்ஜி கூலிங் வரும். அது எனர்ஜி சேவிங்ஸ் வந்துடும் உங்களுக்கு. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிசைனே வந்து ஓப்பனில் ப்ளைனாக கொடுத்துருப்பாங்க. 25 லிட்டர் வரைக்குமே நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கிற மாதிரி அந்த ஃப்ரீசர் டைப் கொடுத்துருக்காங்க. அந்த நாப்ஸில் எதுவுமே கிடையாமல் ப்ளைனாக ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. பார்க்கவே நல்லாயிருக்கு. சில்லர் ட்ரை பாருங்கள். நார்மலாக நீங்கள் வந்து உள்ள பால் அது மாதிரி ஐட்டங்கள்லாம் வச்சுக்கலாம். அதில் ஒரு 1.5 லிட்டர் பால் வரைக்கும் வச்சுக்கலாம். அந்த மாதிரி டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா டஃப் அண்ட் கிளாஸ். இந்த டஃப் அண்ட் கிளாஸ் அட்ஜஸ்டபிள் ரேக் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. சைடில் நீங்கள் அட்ஜஸ்டபிள் பண்ணி போட்டுக்கலாம். இது நல்லா வந்து ஒரு 175 கிலோ வரைக்கும் தாங்கும். அடுத்தது LED லைட். இதுலேயுமே LED பல்ப் தாங்க வருது. போட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜு பளிச்சுன்னு இருக்கும் நைட்டில். அடுத்தது மொத்தமாக உங்களுக்கு வந்து வெஜிடபிள் பாக்ஸ் வந்து ஒரு சின்னதாக கொடுத்துருக்காங்க. அடுத்தது அந்த ஐஸ் க்யூப்ஸ் ரெடி பண்ணுறது உள்ளே போட்டிருக்காங்க. எடுத்து உள்ளே வச்சுருவோம். ஃபாஸ்டர் ஐஸ் மேக்கிங்கிறதுனால நீங்கள் ஐஸ் கியூப்ஸ் உடனே கூட எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வித் ஆனியன் ட்ரேயோட ஒன்று சொன்னேன் இல்லையா, ஆனியன் ட்ரே. நீங்கள் வெங்காயம், பூண்டு, உருளைக்கிழங்கு இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது டோர் கம்பார்ட்மெண்ட் 2 லிட்டருந்து 2.5 லிட்டர் பாட்டுக்குள்ளே வச்சுக்கலாம். அந்தளவுக்கு வந்து ஒரு கம்ஃபர்டபுளான ஜோன் கொடுத்துருக்காங்க. மேலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாட்டர் கன்ஸ், நீங்கள் லார்ஜர் வாட்டர் கன்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா எக் ட்ரே 2 கொடுத்துருக்காங்க. 12 முட்டை வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஈஸி ரேக், மசாலா ஐட்டம்ஸு அது மாதிரி நீங்கள் இதில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா. நம்ம ஃபஸ்ட்டு அந்த ரெஃப்ரிஜரேட்டர் எல்லாமே பார்த்தோமோ அது எல்லாமே பார்த்துருவோம். உங்களுக்கு அந்த நாப்ஸ்லாம் வராது, ப்ளைனாக கொடுத்துருப்பாங்க. சூப்பரான குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. 2 ரெஃப்ரிஜரேட்டர் பற்றின டீட்டெயில் எல்லாமே நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். அப்படி ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தா அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இந்த 2 ரெஃப்ரிஜரேட்டருமே 1000 rupees வேரியேஷன் வரும். இந்த 2 ரெஃப்ரிஜரேட்டருமே 18,000க்குள்ளே தான் வரும். ஒவ்வொரு ஷாப்புக்கும் ப்ரைஸ் சேஞ்ச் ஆகிறதுனால அது கரெக்டான ப்ரைஸ் நான் சொல்லலை. இந்த வீடியோ பிடிச்சிருச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் பல வீடியோக்கள் போடுறதுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான தகவலை நான் கொடுத்துட்டே இருப்பேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.